ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது கூகுள் பிக்சல் 7 5G தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மொபைல் உங்களுக்கு ஜஸ்ட்டு 13,000 மட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஒன்லி 13,000 ருபீஸ்க்கு மேலே தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஆஃப் த ஃபோன் எப்படி இருக்குது சொல்லி பார்த்துலாம். ஸோ கண்டிஷன் பார்க்கும்போது நீட் யூஸ்டு கண்டிஷனில் லைட்டாக யூசேஜ் மார்க்ஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக யூசேஜ் மார்க்ஸ் இருக்குது. மற்றபடி எல்லாமே நீட் கண்டிஷனோடு தான் வந்திருக்கு இந்த மொபைல் பொறுத்த வரைக்கும். யூஸ்டு மொபைல் தான், அதனால் யூசேஜ் மார்க்ஸ் இருக்க தான் செய்யும், லைட்டாக இருக்கும். மற்றபடி எல்லாமே க்ளீன் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த மொபைலுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன் 6.3 இன்ச்சஸ் ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே வந்துடும். இன் டர்ம்ஸ் ஆஃப் கேமரா பார்த்தீங்கன்னா 50+ 12 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 10.8 MP கேமரா கொடுத்துருக்காங்க. 4270 mAh பேட்டரி, கூகுள் டென்சர் G2 ப்ராசர் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ A to Z எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான் இந்த மொபைல் பொறுத்த வரைக்கும். எதுக்காக இவ்வளோ சீப்பாக கொடுக்குறோம், 13,000 ருபீஸ்க்கு மட்டும் தான் கொடுக்குறோன்னா, இது ஒரு அன்லாக்டு டிவைஸஸ். ஸோ அதனால் அன்லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிவைஸை நீங்கள் அப்டேட்டும் ரீசெட்டும் பண்ணக்கூடாது, ஃபேக்ட்ரி ரீசெட்டும் பண்ணக்கூடாது. அதனால் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வந்திருக்கு. ஜஸ்ட் இன்கேஸ் நீங்கள் அன்லாக்கோ இல்லை ரீசெட் பண்ணுறீங்கன்னா ஏதாச்சும் லாக் ஆகிடும், நெட்வொர்க் லாக் ஆகிடும், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ டெம்பரரி அன்லாக் பண்ணியிருக்காங்க இந்த மொபைல் பொறுத்த வரைக்கும். அதனால் ரீசெட் பண்ணக்கூடாது. அந்த ரீசனுக்காகவே உங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் 13,000 ருபீஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றங்க ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. தேங்க்யூ அண்ட் பாய்.